Hello friends, good morning. Welcome back to Manaka's Lifestyle channel. இன்னைக்கு வந்து மார்னிங் சன்ரைஸ் வந்து ஒரு கேப்சர் எடுத்தேன். வாக்கிங் முடிச்சிட்டு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி வாட்டர் வச்சு முன்னாடி பூ வைக்கிறது நல்ல ஹேபிட்டு. ஸோ சூப்பராக இருக்கும், அதை வச்சு பாருங்கள். அதே போல் ஸ்நாக் ரெசிபிக்கு பொட்டுக்கடலை உருண்டை தான். பொட்டுக்கடலை கூட லைட்டாக கரும்பு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து மில்க்கோ இல்லை வாட்டரோ விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். அந்த உருண்டை பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு 2 முறுக்கும் பொட்டுக்கடலை உருண்டை தான் வச்சுருக்கேன். என்னோடய குட்டி பாப்புக்கு இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. ஸோ ப்ராப்ளமே இல்லை, நல்லாவே அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு அரிசி பருப்பு சாதமும் அதுக்கோட காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு தாங்க ஃப்ரை. சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.